போக்குவரத்து அமைச்சர்னு சும்மாவா சொன்னாங்க? எக்ஸ்பீரியன்ஸான டிரைவரால் கூட ஓட்ட முடியாத அளவுக்கு சர்வ சாதாரணமாக பேருந்து இயக்கிய அமைச்சர். கர்நாடக மண்ணுக்கு சென்று மாநிலத்தையே திரும்பி பார்க்க வைத்த தமிழன். தமிழ்நாடு அரசு பேருந்துகளுக்காக கர்நாடக மாநிலத்தில் பெங்களூரு வோல்வோ நிறுவனத்தில் 20 மல்டி ஆக்சில் சொகுசு பேருந்துகள் உருவாக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் மக்களுக்கு ஏற்ற வகையில் அது இருக்கிறதா என்பது குறித்தும் பேருந்தின் தரம் குறித்தும் அமைச்சர் எஸ். சிவசங்கர் சொகுசு பேருந்துகளை ஆய்வு செய்ய சென்றுள்ளார். மேலும் அந்த பேருந்துகளை இயக்கி பார்த்து ஆய்வும் செய்ததாக கூறப்படுகிறது. இந்த ஒரு காணொலி சமூக வலைதளங்களில் தற்போது வைரலாக பரவி வருகிறது.